Hi friends, in this video, we will talk about the governing of turbines. So, if you subscribe to the channel, subscribe to the subscribe button, click the bell button, click the bell button, and click the updates. If you have any videos, check the description in the playlist. So, governing of turbines. Governing is the method of maintaining the speed of the turbine constant irrespective of the variation of the load on the turbine. A governor is used for achieving this purpose, which regulates the supply of the steam to the turbine in such a way that the speed of the turbine is maintained as far as possible a constant under varying load condition. The various methods of governing steam turbines are throttle governing, nozzle governing, bypass governing and combination of 1 and 2, 2 and 3. So actually என்ன சொல்றாங்கன்னா கவர்னிங்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெத்தட் அந்த மெத்தட் எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னா மெயின்டெய்ன் தி ஸ்பீட் ஆஃப் தி டர்பைனோட ஸ்பீடை மெயின்டெய்ன் பண்றதுக்காக யூஸ் பண்ற மெத்தட்க்கு பேர் தான் கவர்னிங் சொல்றோம். இந்த கவர்னர் எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னா அந்த परपஸ்க்காக யூஸ் பண்ற ஒரு எக்யூப்மென்ட் பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா கவர்னர்னு சொல்றது. ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டீம் ஒரே ஈக்குவலா ஃப்ளோ ஆயிட்டு இருக்காது. ஸோ லோடுக்கு வேரியேஷன் இருக்கும், ஹையாவோ லோவோ வேரியேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேரியேஷன் வர்றதை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக வந்து டர்பைனுக்கு ஃப்ளோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் இந்த கவர்னிங் கவர்னர்ஸ். ஓகேவா? கவர்னர்ஸ் அந்த மெத்தடுக்கு பேர் கவர்னிங். ஸோ அதில் நாலு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் என்னங்கன்னா த்ராட்டில் கவர்னிங், செகண்டு நாசில் கவர்னிங், தேர்டு பைபாஸ் கவர்னிங், ஃபோர்த் என்னென்னா காம்பினேஷன். இது ரெண்டையும் கம்பைன் பண்ணிக்கோங்க. அதாவது நாசில் கவர்னிங் வச்சு இது ரெண்டையும் கம்பைன் பண்ணிக்கிறது. நாசில் கவர்னிங் த்ராட்டில் கவர்னிங் சேர்த்து, நாசில் கவர்னிங் பைபாஸ் கவர்னிங் சேர்த்து. ஓகேங்களா? ஸோ இப்போ அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னங்கன்னா ஃபஸ்ட்டு த்ராட்டில் கவர்னிங் பார்க்குறோம். In large steam turbines, an oil-operated servo mechanism is used in order to enhance the lever sensitivity. The use of relays system magnifies the small deflection of the lever connected to the governor sleeve. The differential lever is connected at both the end of the governor sleeve and the throttle valve spindle respectively. The pilot valve spindle is also connected to the same lever at some intermediate piston. Both the pilot valves cover one port each in the oil chamber. The outlet of the oil chamber are connected to the oil drain tank throw pipes. The decrease in load duration operation during operation of the turbine will be the decrease in load during operation of the turbine will bring about increase in the shaft speed, thereby lifting of the governor sleeve. Deflection occurs in the lever and due to this pilot valve spindle rises up, opening the upper port for the oil entry and the lower port for the oil exit. Pressurized oil from the oil tank enters the cylinder and pushes the relay piston downwards. As the relay piston moves, the throttle valve spindle attached to it also descends and partially closes the valve. Thus the steam flow rate can be controlled. When the load on the turbine increases, the deflection in the lever are such that the lower port is opened for oil entry and upper port for the exit. The relay piston moves upwards and the throttle valve spindle ascends upwards, opening the valve. The variation of the steam consumption rate in kg per hour with the turbine load during the throttle governing is linear. So இது டேர்ம்ஸு புரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ அதை ரீட் பண்ணி காமிச்சது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒர்க்கிங் அப்படிங்கிறீங்கன்னா இது வந்து கவர்னர். இந்த கவர்னருங்கிறது ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ஸ்லீவ் இருக்கும், அதோட லிவர் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் சம்பில் கனெக்ட் ஆகிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு போர்ட்டாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பம்ப், ஒரு கியர் பம்ப் வச்சு அதை ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுறதுக்காக க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஒன்று வந்து இங்கே இன்னுக்கு, ஏங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னுக்கு இருக்குது. அதே மாதிரி பீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவுட்டுக்கு இருக்குது. ஸோ இது இங்கே உள்ளே வர்றதுக்கு, இது வெளில போகிறதுக்கு இருக்குது. ஸோ இதோட கரஸ்பாண்டிங் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரிலே சிலிண்டர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரிலே சிலிண்டரில் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் ஆயில் இந்த லிவர் இங்கே மேலே ஏறிச்சுன்னா இதில் வந்து என்ன ஆகுங்கன்னா இந்த ஆயில் உள்ளே வர ஆயில் என்ன ஆகுங்கன்னா இந்த போர்ட் வழியாக உள்ளே போய் இதை இந்த பக்கம் ரைட் சைடு மூவ் பண்ணும். அதே மாதிரி இந்த சைடு வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு சப்போஸ் இது கீழே வந்து
இது இங்கே கீழே வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது என்ன ஆக இந்த பக்கம் போகிற ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மூவ் ஆகி இதை இந்த பக்கம் தள்ள ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ இது எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து கவர்னர் எங்கே என்ன ஆகுதுன்னா டர்பைனோட கனெக்ட் ஆகிருக்கும். சப்போஸ் ஓவர்லோட் ஆகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்பீடாக சுற்றி இது மேலே போக ஆரம்பிச்சிடும். ஸோ இது மேலே போக ஆரம்பிச்சிச்சுன்னா என்னங்கன்னா இந்த லிவர் இங்கே மேலே போக ஆரம்பிக்கும். இங்கே மேலே போக ஆரம்பிக்கிறப்ப இந்த சைடாக ஃப்ளோ ஆகிற ஆயில் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த பக்கம் போயிட்டு இதை இந்த பக்கம் ரைட் சைடு மூவ் பண்ணி தள்ளும். ஸோ இப்போ ரைட் சைடு மூவ் பண்ணி தள்ளுறப்ப இது ஃப்ரம் த பாய்லரு வந்துட்டுருக்குது, நாசிலில் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்பியர் என்ன பண்ணுங்கன்னா இந்த பக்கம் போய் லைட்டாக அடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ஆல்ரெடி ஓவர் ஸ்பீடாக போயிட்டுருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாய்லர்லேருந்து வர ஸ்டீமை வந்து நம்ம குறைச்சிட்றப்ப என்னங்கன்னா ஸ்பீடு லைட்டாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஸ்பீடு லைட்டாக குறைஞ்சிருச்சு, கரெக்டாக ரெகுலேட் ஆகிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக என்னாங்கன்னா இந்த ஸ்லீவ் திரும்ப வந்து ஏர்னஸ் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா இறங்கிட ஆரம்பிச்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னாங்கன்னா இது நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். சப்போஸ் ரொம்ப லோவாக சுற்றுது அப்படின்னா இது இன்னும் இதோட பொசிஷன் சேஞ்ச் ஆகுதுக்கு ஏற்றாப்பில் இந்த பக்கம் ஓப்பன் ஆகிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த பக்கம் ரிலேயை லெஃப்ட் சைடு மூவ் பண்ணும். ஸோ இதனால் என்னாகும் கேட்டிங்கன்னா இங்கே டர்பைனுக்கு போகக்கூடிய ஸ்டீமை வந்து ஃப்ளோ வந்து கரெக்டாக கண்ட்ரோல் ஆகிட்டு நமக்கு கான்ஸ்டண்ட்டாக ரொட்டேஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கான வழியாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து த்ராட்டில் கவர்னிங். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாசில் கவர்னிங். இன் நாசில் கவர்னிங் த ஃப்ளோ ரேட் ஆஃப் த ஸ்டீம் இஸ் ரெகுலேட்டட் பை ஓப்பனிங் அண்ட் ஷட்டிங் ஆஃப் த செட் ஆஃப் நாசில்ஸ் ரேதர் தன் இட்ஸ் ரெகுலேட்டிங் இட்ஸ் ப்ரெஷர். இன் திஸ் மெத்தட் குரூப் ஆஃப் டூ த்ரீ ஆர் மோர் நாசில்ஸ் ஃப்ரம் எ செட்டு அண்ட் ஈச் செட் இஸ் கண்ட்ரோல்டு பை எ செப்பரேட் வால். த Actuation of individual valves close the corresponding set of nozzle, thereby controlling the flow rate. The actual turbine nozzle governing is applied only to the first stage, whereas the subsequent stage remains unaffected. Since no regulations to the pressure is applied, the advantages of this method lies in the explosion of full boiler pressure and temperature. Right. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா நாசில் கவர்னிங்கு. ஸோ நாசில் கவர்னிங் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே இண்டிவிஜுவலாக ஒரு நாசில் செட்ஸ் இருக்குது. ஸோ நாசில் ஒவ்வொரு செட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டூவாக இருக்கலாம், த்ரீயாக இருக்கலாம், மோர் தென் த்ரீயாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து செட் ஆஃப் நாசில்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இண்டிவிஜுவல் நாசில் செட்ஸை வந்து பார்த்திங்கன்னா கரஸ்பாண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வால்வ் செட்டோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த த்ரீ நாசில் செட்ஸ்க்கு இந்த வால்வ் ஒன்று, இந்த த்ரீ நாசில்ஸ்க்கு இந்த வால்வ் டூ, இந்த த்ரீ நாசில்ஸ்க்கு வால்வ் த்ரீ, இந்த த்ரீ நாசில்ஸ்க்கு வால்வ் ஃபோர் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இனிஷியலாக வந்து ரன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த நாசில் கவர்னிங் யூஸாக இருக்கும். அதனால தான் ஆட்டோமேட்டிக்காக முன்னாடியே பார்க்கும்போது ஃபோர்த்து டைப்னு சொல்கிறப்ப ஒன் அண்ட் டூ, டூ அண்ட் த்ரீன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் இது இனிஷியலுக்கு மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே ஸ்டீம் வந்து ஃப்ளோ ஆகிறப்ப இங்கே நான் வால்வ் ஓப்பன் ஆகி உள்ளுக்குள்ள நாசிலில் ஃப்ளோ ஆகிட்டுருக்கும். சப்போஸ் ஹையஸ்ட் அதாவது நிறையா வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வால்வ் க்ளோஸ் ஆகிக்கும். நமக்கு வால்வை க்ளோஸ் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த கண்ட்ரோலிங் மூலமாக என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இந்த வால்வ் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணி க்ளோஸ் ஆச்சுன்னா ஸ்டீம் ஃப்ளோ கட் ஆகிடும். இல்லை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டீம் ஃப்ளோ இருக்கும். அதுக்கேற்றாப்பில் நாசிலுக்குள்ளே ஃப்ளோ ஆகி நம்ம இனிஷியலாக இருக்கக்கூடிய ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிடலாங்கிறது தான் இந்த நாசில் கவர்னிங்கோட செட்டப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் கவர்னிங். ஸோ பைபாஸ் கவர்னிங் கேட்டிங்கன்னா இதுதான் இந்த நீங்கள் எக்ஸாம் கரையிறீங்கன்னா இந்த வருது வரையிறது தான் பெட்ரு. ஸோ இதை நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இதை எடுத்துக்கிறோம். அக்கேஷனலி த டர்பைன் இஸ் ஓவர்லோடட் ஃபார் த ஷார்ட் டூரேஷன்ஸ். டூரிங் சச் ஆப்ரேஷன்ஸ் பைபாஸ் வால்வ்ஸ் ஆர் ஓப்பன்ட் அண்டு ஃப்ரீ ஸ்டீம் இஸ் இன்ட்ரடியூஸ்டு இன் டு த லேட்டர் ஸ்டேஜ் ஆஃப் த டர்பைன். திஸ் ஜென்ரேட்ஸ் மோர் எனர்ஜி டு த சாட்டிஸ்ஃபை த இன்க்ரீஸ் லோட். ஸோ அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா இதான் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரோட்டர் இந்த ஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீம் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. சப்போஸ் நமக்கு இந்த இடத்துக்கு இதான் இனிஷியலாக வருது அப்படின்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல தேர்ட் பிளேஸ்க்கு வரணுன்னா சைடில் ஒரு ஃப்ளோ கொடுத்து பைபாஸ் வால்வ் ஓப்பன் கொடுத்து இந்த சைடு என்ன பண்ணுங்கன்னா தேர்டு ரோட்டாருக்கு மூவ் பண்ண வைக்கிறது தான் இந்த பொசிஷனு. ஸோ இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து ஸ்டீம் ஃப்ளோ ஆகிட்டுருக்க இடம். ஸோ இங்கே ஒரு த்ராட்டில் வால்வ் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் போய் டர்பைனில் ரொட்டேட் பண்ண வைக்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் ஒரு ரோட்டா இருக்குது, அதுலேருந்து பவர் எடுத்துக்கிறோம். ஸோ அதே இதுலேருந்து ஒரு லீவ் ஆகிற ஸ்டீமை தான் எடுத்து என்ன பண்ணுறோம் செகண்ட் ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணுறோம். செகண்ட் ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணுறப்ப அங்கே ஒரு ஷாஃப்ட் இருக்குது, அதுவும் ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஸ்பீடு ஓவராக வருது. ஸ்பீடு ஓவராக வருது இல்லை என்ன பண்ணாங்கன்னா இந்த இதை வந்து ஸ்பீட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணாங்கன்னா இங்கே வர ஸ்டீமை அப்படியே நம்ம என்ன பண்ணாங்கன்னா ஒரு பைபாஸுங்கிறது பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு லைன் கொடுத்து இங்கே ஒரு த்ராட்டில் வரல கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சைடு கொண்டு போய் ஸ்ட்ரைட்டாக செகண்ட் ஸ்டேஜ் கொடுக்குறோம். ஸோ அப்போ செகண்ட் ஸ்டேஜுக்கு என்ன கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டேஜ் ரன் பண்ண வேணாம், செகண்ட் ஸ்டேஜ் மட்டும் எனக்கு ரன் பண்ணணும்னு நினச்சோம்னா கூட இந்த த்ராட்டில் வரல க்ளோஸ் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணி இங்கே செகண்ட் ஸ்டேஜை ரன் பண்ண வச்சு நம்ம ரோட்டார் ஸ்பீடை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் யூஸ் பண்ணுறது தான் இந்த பைபாஸ் கவர்னிங்.
ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு சொன்னது ஒன் அண்ட் டூ அண்ட் டூ அண்ட் த்ரீங்கிறதுக்காக சொல்லியிருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி சொல்லியிருந்தேன். செகண்ட் ஸ்டேஜ் செகண்டாக சொல்லியிருந்தேன் இந்த நாசில் கவர்னிங் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஸோ அதனால் இதை இனிஷியல் ப்ளஸ்ஸு இங்கே த்ராட்டில் கவர்னிங், இந்த இனிஷியல் ப்ளஸ்ஸு பைபாஸ் கவர்னிங்னு வச்சுக்கிறீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் மெத்தட். ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் வந்து டர்பைன் கவர்னிங் மெத்தட்ஸு, இதெல்லாம் வந்து கவர்னன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எதுவும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படுன்னு வச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் சிவா சேனல்.